உடனே, சரி தம்பி, நீ ஏன் நான் சொல்லு. சிவன் பெருசா, விஷ்ணு பெருசா? யார் தான் பெருசு? நீ சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ வந்தியத்தேவன் வந்து, சிவனும் பெரிய தெய்வம் தான், திருமாலும் பெரிய தெய்வம் தான். 2 பேருமே சமமான தெய்வங்கள் தான். நீங்க 2 பேரும் ஏன் சண்டை போட்டுட்ருக்கீங்க? அப்படின்னு சொல்றான். அதுக்கு கூட்டத்துல இருக்கவங்கலாம் என்ன சொல்றாங்கன்னா, "அது எப்படி தம்பி சொல்ல முடியும்? எதுக்குமே ஆதாரம் இல்லாம எப்படி முடிவுக்கு வர முடியும்?" அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ வந்தியத்தேவன் சொல்றான், "நேத்தி சாயங்காலம் நான் வைகுண்டத்துக்கு போயிருந்தேன். அங்க பரமசிவனும் இருந்தாரு. 2 பேருமே சமமான ஆசனத்துல தான் உட்காந்துருந்தாங்க. அவங்களோட உயரம் 2ம் ஒரே மாரி தான் இருந்தது. நான் என்னோட கைய வச்சு முழம் போட்டு கூட பார்த்தேன். சமமா தான் இருந்தாங்க." அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான் வந்தியத்தேவன். இதோட மட்டும் இல்லாம சிவனையும் திருமாலையும் நான் நேர்லயே கேட்டுட்டேன். நீங்க 2 பேர்ல யார் தான் பெரியவங்கன்னு. அதுக்கு அவங்க என்ன பதில் சொன்னாங்க தெரியுமா? "அரியும் சிவனும் ஒண்ணு, அறியாதவர் வாயில மண்ணு" அப்படின்னு சொல்லி என் கையில இந்த ஒரு பிடி மண்ணையும் குடுத்து, யாரெல்லாம் சண்டை போடுறாங்களோ அவங்க வாயில போடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்புனாங்க.